நீங்க எந்த ஒரு பொருளை வாங்குற மாதிரி இருந்தாலும் அதோட விலை வந்து ரொம்ப முக்கியங்க. ஆனா அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் அதோட குவாலிட்டி. அதோட குவாலிட்டி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, அதில் உள்ள டெக்னிக்கல் விஷயங்கள தெரிஞ்சா மட்டும்தான் அந்த குவாலிட்டி வந்து கரெக்ட்டா இல்லையான்றது நமக்கு தெரிய வரும். இந்த பிரஷர் பம்ப்ல மோட்டார் இருக்கு, பம்ப் இருக்கு. நம்ம எலக்ட்ரிசிட்டி குடுத்தோம்னா இந்த மோட்டார் சுத்தும். இந்த மோட்டார சுத்தி இந்த பம்பையும் சுத்த வைக்கும். அவ்வளவுதாங்க இதில உள்ள விஷயம். இந்த மோட்டார பொறுத்தளவுக்கு மெயினா நம்ம பார்க்க வேண்டியது வைண்டிங் தான். அது காப்பர் வைண்டிங்கா இருந்தா தான் அது நல்ல குவாலிட்டிங்க. இப்போ நிறைய விலையை கம்மி பண்ணுறதுக்காக அலுமினியம் வைண்டிங் வருது. அலுமினியம் வைண்டிங்னாலே யூஸ் அண்ட் த்ரோ தான். அதனால் தயவு செஞ்சு அதை வாங்கிடாதீங்க.